வெல்கம் பேக் வியூவர்ஸ். இப்போ நம்ம பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா வந்து எல்ஜி டாப் லோடுடைய வாஷிங் மிஷினில் வந்து பிஇ எரர் காட்டுது அப்படின்னு சொல்லிட்டு கஸ்டமர் கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தாங்க. ஆன் பண்ண உடனே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பட்டன் கொடுக்காமலே பிஇ எரர் காட்டுன்னு சொல்லி தான் சொல்லியிருந்தாங்க. இதுக்கான சொல்யூஷன் தான் நம்ம இந்த வீடியோவில் கொடுக்க போகிறோம். ஆல்ரெடி இதோட ஃபுல் வீடியோ பார்த்தீங்கன்னா வந்து நம்ம யூடியூப் சேனலில் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். ஃபுல் வீடியோட லிங்க் வந்து கமெண்ட் பாக்ஸில் பின் பண்ணி வச்சிருக்கோம். வேணுன்றவங்க போய் பார்த்துக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இதோடைய எரர் கோட் பார்த்தீங்கன்னா வந்து ப்ரெஷர் சென்சார்னால தான் இது எரர் கோட் காட்ட ஆரம்பிச்சிச்சு. பட் லாஸ்ட் டைமே நம்ம கஸ்டமர்ட்ட இன்ஃபார்ம் பண்ணியிருந்தோம் லோட் கம்மியாக போடுங்கன்ட்டு. பட் அவங்க அதிகமாக போட்டதுனால தான் இந்த ப்ராப்ளம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பக்கம் இருந்து நம்ம செக் பண்ணதில் தெரிஞ்சிச்சு. பட் இது பிஇ எரர் காட்டுறதுக்கான வேற சொல்யூஷனும் நம்ம வீடியோவில் வந்து ஆல்ரெடி வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். தேவைப்படுறவங்க போய் பார்த்துக்குங்க. இதே போல வேறு எதுனாச்சும் வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோ தேவைப்பட்டுச்சுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே போல ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின், கீசர், ஏசி, வாட்டர் ஃபில்டர் அந்த மாதிரி சர்வீஸ் தேவைப்பட்டுச்சுன்னா சென்னையிலையும் பெங்களூர்லையும் வந்து நம்ம சர்வீஸ் வந்து அவைலபிள் இருக்குது. வீடியோக்குள்ளேயும் ஃபர்ஸ்ட் கமெண்ட்லேயும் வந்து நம்ம கான்டாக்ட் நம்பர் வந்து பின் பண்ணி வச்சிருக்கோம். தேவைப்படுறவங்க வந்து கான்டாக்ட் பண்ணலாம். மறக்காம கிஃபாயா டெக் ஃபேஸ்புக் பேஜை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க.